இப்போ நீங்கள் பார்க்குற சேலம் எஸ்குமார் எலக்ட்ரானிக்ஸ் இது 5.1 ஆம்பிளிஃபையர். இது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 STK ஐசி போட்டுருவோம். சப்பு பார்த்தா 4231 ஐசி உங்களுக்கு போட்டிருப்போம். மீதி 3 சேனலுக்கு 401 ஐசி 3 ஐசி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் தனித்தனி செப்பரேட் போர்டு சரௌண்டு தனியாக இருக்கும், பேஸ் ட்ரப் தனியாக இருக்கும். சரௌண்டு பேஸ் ட்ரப் சப்பு ஃபோர் வந்து வசந்த போட்டுருப்போம். கெய்னர் போர்டு ஸ்பெஷல் எல்லாம் போட்டிருப்போம். உங்களுக்கு ஒயரிங் நீட்டாக இருக்கிறனால எந்த அம்மிங் நாய்ஸும் எதுவுமே வராது. உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஹெச்டி ட்ரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு 10 amps காயில் தான் போட்டிருப்போம். டைவோடு உங்களுக்கு பார்த்தா 4 போல்ட்டு போட்டிருப்போம். உங்களுக்கு பிசி போர்டு இருக்கும். ஒயரிங் தான் எல்லாம் ஹீட்ஸிங் ஸ்லீவ் போட்டு தான் வச்சுருப்போம். அதனால் உங்களுக்கு நாய்ஸ் எதுவும் வராது. உங்களுக்கு மற்ற மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து எல்லாமே மற்றெல்லாம் நார்மலாக இருக்கும். இதில் வந்து 5.1 மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து எல்லாமே லைனிங் நீட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த நாய்ஸ் எதுவும் வராது. போர்டு பார்த்தா உங்களுக்கு ஐப்ளே போர்டு தான் யூஎஸ்பி பென்ட்ரைவ் போர்டு வச்சுருப்போம். ஐசி பார்த்தா சப்புக்கு பார்த்தா 4231 அதுதான் உங்களுக்கு சப்புக்கு வந்து 12 ஜேபியில் லோட் பண்ணுற அளவுக்கு எஃபெக்ட் நல்லா ஹெவியாக இருக்கும். ஒயரிங் நீட்டாக இருக்கனால அம்மிங் நாய்ஸ் எதுவுமே வர நீட்டாக இருக்கும். போர்டு ஃபினிஷிங் பாருங்கள். அது 5.1 லைன் வந்து எல்லாமே இருக்குது. டபுள் ஃபேன் வச்சுருப்போம். உங்களுக்கு நீங்கள் டிவி டிவிடி எது வேணால் கனெக்ட் பண்ணால் அக்யூரேட்டாக 5.1 பிரித்து கொடுக்கும். உங்களுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்குது. உங்களுக்கு நாய்ஸ் எதுவும் நீங்கள் எந்த செட்டில் நீங்கள் பாட்டு கேட்டுக்கும் போது பாஸ் பண்ணிங்கன்னா நாய்ஸ் எதுவும் வராது. அந்தளவுக்கு கிளாரிட்டி தெளிவாக இருக்குது உங்களுக்கு.